வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கொன்சோனன்ட்னுடைய சவுண்டை பற்றி பார்க்க போகிறோம். 24 சவுண்ட் இருக்குது கொன்சோனன்ட்ஸில். முதலாவது வந்து வவல்ஸுன்ற சவுண்ட் ஃபோனெட்டிக் சிம்போல்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். என்னென்ன சவுண்ட் இருக்குது, அதுக்குரிய சிம்போல்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துனாங்க. இந்த வீடியோவில் வந்து நான் பார்க்க போகிறது வந்து கொன்சோனன்ட்ஸ், சரி, மெய்யெழுத்துக்களினுடைய என்னென்ன சவுண்ட் இருக்குது, அந்த சவுண்டுக்குரிய சிம்போல்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரி, அப்போ இதில் என்னென்ன சிம்போல்ஸ் இருக்குன்னு சொல்லி தந்துருக்கிறேன். இது வந்து பி, இது வந்து பி. இப்போ தமிழில் பார்த்தோம்னு சொல்லிட்டோம்னா பீனாகும் பி சொல்கிற எல்லாத்துக்குமே ஒரே எழுத்து தான் இருக்குது. ரெண்டையும் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் ஆங்கிலத்தில் வந்து இதில் பி வந்து ஸ்லாஸுக்குள்ள நாங்கள் போட்டோம்னு சொல்லி சொன்னால் இதுன்ற உச்சரிப்பு வந்து ப, சரியா? அதாவது வந்து பென், பிய, சரியா? இதுக்கு வர ப சவுண்ட். இது வந்து ப, சரியா? பீன்ற உச்சரிப்பு வந்து ப, ப. இதுக்கு வந்து இட் சவுண்ட், சரி, இட், சரி, இட் சவுண்ட் வந்து டி. இது வந்து இட் சவுண்ட். இது வந்து ஒரு டீ போட்டு பக்கத்தில் ஒரு சிம்போல்ஸ், சரி, ஒரு டீ போட்டு ஒரு சிம்போல் வந்தால் வந்து ச சவுண்ட். சரி, இப்போ சட், இப்போ நாங்கள் சட் சட் எல்லாத்துக்குமே சானா தான் போடுவோம். இதில் இச் சவுண்ட், சட், சீஸ், சியர், சரி, அப்படி அந்த இச் சவுண்டுக்கு வந்து இது இட், இது இச் மாதிரி இச், சரி. இதுக்கு வந்து இச் சவுண்ட், சரி. உதாரணத்துக்கு வந்து சீஸ், சீசன் சொல்ல மாட்டேன், சீஸ், சரியா? இது வந்து உச், ஜூ, ஜட்ஜ், இதுக்கு வராது. இது இட்டும் டியும் இசட்டும் சேர்ந்த மாதிரி இது வந்து இட் சவுண்ட், சரி, உச், சரி, உச், ஜூ, சரி. இது வந்து உக், உக்கன்னா சவுண்ட், சரி. இப்போ காணாவில் வந்து நாங்கள் உக்கன்னா உக்கன்னா எல்லாத்துக்குமே ஒன்று தான் சொல்லுவோம் நாங்கள். க, க, ஹ, சரி, எல்லாத்துக்குமே வந்து காணா ஒரே எழுத்து தான் யூஸ் பண்ணுறோம். இதுல வந்து ஆங்கிலத்துல வந்து இது க, கல், சரி. இது க, செங்கல், க, சரி. நகம், ஹ, சரி, இந்த எழுத்து இருக்கு, சரி. அப்ப இதுல இந்த கே வந்து இப்ப கா, ஹார்ன்னு சொல்ல மாட்டோம், கா, சரி, கா, சரி. அதுக்கு வந்து இக் சவுண்ட். இது வந்து இக், சரி. ஜி, ஜீன்ற சவுண்ட் வந்து இக், கோ, சரி. இது வந்து உஃப், உஃப் தமிழ்ல சொல்லியிருந்தேன், சரி. உஃப் என்றது வந்து நான் தமிழ்ல எழுத இல்லாத அகையனம் உஃப் நான் எழுதுவேன். இதுக்கு வந்து இந்த எஃப் குரிய உச்சரிப்பு வந்து உஃப், ஃப்ளை, சரி. அடுத்தது வந்து உ, சரி, உ, இ, வீடியோ, சரி, வே, சரியா? வீடியோ, சரி. அதுக்கு வந்து வி சவுண்ட் வருது. அடுத்தது வந்து இத், சரி. இத்தன்னா, இத்தனாண்டு நாங்கள் அழுத்தி சொல்லுவோம், இத்தன்னான்னு சொல்லி. திங்க், சரி. அடுத்த வந்து இத், சரி. தமிழ்நாட்டில் சொல்கிற மாதிரி இத், சரி. திஸ், சரி. இப்போ இது இத், அது வந்து இத், சரி. இப்போ இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இத், இது வந்து இத், சரி. திஸ், சரியா? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று உங்களுக்கு விளங்கி இருக்கும். இத்தன்னா இத்தன்னா, சரியா? அடுத்தது வந்து எஸ், இஸ் சவுண்ட், சி என்று சொல்லி வரும், இஸ் சவுண்ட். அடுத்தது வந்து இஸ், ஜூ, சரியா? இந்த செட். அடுத்தது வந்து இஸ் சவுண்ட், சரியா? ஷாப், ஷேல், சரியா? இது இஸ் சவுண்ட். இது அடுத்தது வந்து இஸ் சவுண்ட், சரி. ஷ, விஷன், சரியா? டெலிவிஷன், சரி. அப்படி ஷ சவுண்ட். அடுத்தது வந்து சவுண்ட், சரியா? சரியா? மார்னிங், மெயின், சரியா? அது சவுண்ட். அடுத்தது வந்து எண்ணுக்கு வந்து சவுண்ட், சரியா? நவ், சரியா? நேம், சரியா? இப்போ இது வந்து எம், அது வந்து என். அடுத்தது வந்து சவுண்ட், சரியா? இங்கண்ணா மாதிரி, சிங், சரியா? இங்க், அதில் வர சவுண்ட், சரியா? அடுத்தது வந்து ஐயன் சில முடியுது, இதுக்கு வந்து இங்கண்ணா சவுண்ட், சரியா? அப்போ அது சிங். அடுத்தது வந்து ஹுஹ், சரியா? ஹட், சரியா? அடுத்தது வந்து இல் சவுண்ட். இது வந்து ஆர், இர் சவுண்ட். ஆருக்கு வந்து இர் சவுண்ட், ரெட். அடுத்தது டபுள்ஜூ, உவ் சவுண்ட், வெட். டபுள்ஜூக்கு வந்து உவ், வெ, சரியா? அடுத்தது வந்து ஜே, ஜேக்கு சவுண்டு
இச் சவுண்ட் எஸ். சரி, சரி, இது வந்து அதிகமாக இந்த வேர்ட்ஸினுடைய உச்சரிப்பாயே இருக்கும். இதுதான் போனட்டிக்ஸில் வந்து கான்சோனன்ட்டுக்குரிய சவுண்ட். சரி, அடுத்த வீடியோவில் வந்து ஒரு சிம்பிள்ஸையும் வச்சு ஒரு வேர்ட்ஸுக்கும் என்னென்ன அந்த சிம்பிள்ஸ் குறியீடு எழுதுறேன்னு சொல்லி பார்ப்போம்.